नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जलाशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मया ददाति स्वपदातिकं। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओं विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। எல்லாரும் ஹரே கிருஷ்ணா ஹரே Hare கிருஷ்ணா Krishna, கிருஷ்ண Krishna கிருஷ்ணா Krishna, ஹரே ஹரே Hare ஹரே Hare, ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே Hare ஹரே Hare, கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண Krishna கிருஷ்ணா Krishna, ஹரே ஹரே Hare Hare, ஹரே Hare ராம Rama, ஹரே ராம राम Rama राम Rama, हरे Hare हरे। Hare. जय जय श्री चैतन्य जय नित्यानंदा। Jaya Jaya Shri Chaitanya Jaya Nityananda, जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। Jaya Advaita Chandra Jaya Gaura Bhakta Vrinda, जय जय श्री चैतन्य जय नित्यानंदा। Jaya Jaya Shri Chaitanya Jaya Nityananda, जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। Jaya Jaya Chandra Jaya Gaura Bhakta Vrinda. हरे कृष्णा। एक उदुम्बर वृक्षा लागे कोटि पाले கோட்டியே பிரம்மாண்ட பாஷே வேற ஜார ஜாலே. பத்மா மாதாஜி ஃபர்ஸ்ட் படிங்க, அதுக்கப்புறம் யார் நெக்ஸ்ட் படிக்கணும்னு ஆர்கனைஸ் பண்ணுங்க மாதாஜி இன்னைக்கு கிளாஸ். ஹரே கிருஷ்ண. एक उडुम्बर वरिषे लाके कोटि पाले கோடி ஜெய் பிரம்மாண்ட பாசே விரஜார ஜலே. அத்தி மரத்தில் கோடிக்கணக்கான பழங்கள் இருப்பதைப் போல விரஜா நதியின் நீரில் கோடிக்கணக்கான பிரபஞ்சங்கள் மிதக்கின்றன. பொருளுரை: விரஜா நதி என்பது ஆன்மீக உலகத்தையும் ஜட உலகத்தையும் பிரிக்கும் நதியாகும். விரஜா நதியின் ஒரு புறத்தில் பிரகாசமான பிரம்மஜோதியும் எண்ணிலடங்காத வைகுண்ட லோகங்களும் உள்ளன. அதன் மறுபுறத்தில் ஜட உலகம் உள்ளது. விரஜா நதியின் இந்த பகுதியானது காரணக்கடலில் மிதந்து கொண்டிருக்கும் பௌதீக லோகங்களினால் நிரம்பியுள்ளது என்று அறியப்படுகிறது. விரஜா என்னும் பெயர் ஆன்மீக மற்றும் பௌதீக உலகங்களுக்கு இடையில் இருக்கும் நடுநிலையினை குறிப்பிடுகின்றது. ஆயினும் விரஜா நதியானது ஜட சக்தியின் கட்டுப்பாட்டின் கீழ் இல்லை. அதனால் அது முக்குணங்களிலிருந்து விடுபட்டதாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே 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 கிருஷ்ணா. வெரி வெரி நைஸ். இப்போ எல்லாருக்கும் ஒரு கேள்வி. இப்போ விரஜா அன்றதா நம்ம காஷல் ஓஷன், அங்க யாரு இருக்கா? காரணக்கடலா காரணம் காரணம் தகு சாய். அவருக்கு இன்னொரு பேர் என்ன? மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணு. ரைட், மகாவிஷ்ணு. சோ இந்த மகாவிஷ்ணு அங்க இருக்காரு. ரைட், இப்ப வந்து இது பௌதிகமா இல்ல ஆன்மீகமா? ஆன்மீகம். ஆன்மீகம். சோ நம்ம அங்க போய் உட்காந்துடலாமா பர்மனண்டா? மாதாஜி ரெண்டுக்கு இடையில இருக்கிறது. வெரி நைஸ். இப்பதான் படிச்சீங்க, அதுதான் கரெக்ட் ஆன்சர். ரெண்டுக்குமே இடையில இருக்கு அப்படின்றத நான் இப்போ ஒரே சாரி ஓகே, அடுத்தது முடிச்சிட்டு நான் ஸ்கிரீன் ஷேர் பண்றேன், இல்லைன்னா பாவம் மல்லிகா மாதாஜி ஓவர் ரைட் ஆகும். ஏன்னா அது பியாண்ட் 3 குணாஸ். ஆனா அது வந்து டோட்டலி ஆன்மீகம் இல்லை, அங்க போய் உட்கார முடியாது. அதனாலதான் நம்ம பாத்தீங்கன்னா நம்ம விஷ்ணு கிட்ட போகணும். நாராயணான்றது அப்கோர்ஸ் விஷ்ணுன்றது வந்து விஷ்ணு தத்துவங்கள் எல்லாரையுமே குறிக்கும். ஆனா இங்க இருக்கிற நம்ம கர்ப்போதக சாய் விஷ்ணுக்குள்ள இருப்போமானா இருப்போம். எப்போனா மினி பிரளயம் அப்புறம். அப்போ மகாவிஷ்ணுக்குள்ள இருப்போமா, அதுவும் இருக்கும். எப்பனா பிரம்மா இறந்த அப்புறம். பட் அது இல்ல பெர்மனன்ட், நம்மளுக்கு நம்ம திரும்ப வரணும். அதனால வந்து அப்போ வந்து மாதாஜி என்ன இது பௌதிகமான, அதுவும் இல்லை.
இது நம்மள பௌதிகத்துல இருந்து இப்ப எப்படி சொல்றதுன்னா, நான் இக்கரையில இருந்து அக்கறை போகணும் அப்படின்னா வாட்டர்ஸ், நம்ம ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன், கரெக்டா எடுத்துக்காதீங்க. தெல் பி வாட்டர்ஸ், ரைட்? இப்போ நம்மளுக்கு தெரிஞ்ச ஜியாகிரபி எடுத்துக்கலாம். இந்தியால இருந்து நான் ஸ்ரீலங்கா போனோம்னா ஒரு வாட்டர் இருக்கு, கரெக்டா? சமுத்திரம் சொல்லுவோம், இந்தியன் ஓஷன். இப்போ இந்தியன் ஓஷன் தானே? வங்காள ஆ. வங்காள விரிகுடா. சோ பேசிக்லி ஓகே, அங்க போயிட்டு இருக்கோம். ஒரு பர்டிகுலர் இடத்துல வந்து அந்த ஓஷன்ல வந்து டிமார்க் ஆயிருக்கும். நம்மளுக்கு தெரியாது தண்ணியில, பட் பாத்தீங்கன்னா நம்ம ஃபிளைட்ல போனா கூட அந்த கிராஸ் பண்ணா பர்மிஷன் இல்லாம நம்ம ஷூட் பண்ணிடுவாங்க, ரைட்? சோ அந்த லைன்ல ஓ இது வந்து ஸ்ரீலங்கா அப்படின்னு நம்ம குதிச்சிட முடியுமா? ரைட். முடியாது. நம்ம அக்கறை போகணும் அப்படின்னும், ரைட்? அந்த சைட் நம்ம போகணும். அதே தான் நம்ம நினைச்சுக்கணும். ஏன்னா இது வந்து ஸ்விம்மிங்ல என்ன மாதிரி ஆர்வம் இருக்கவங்க எல்லாம் அப்படியே போற வைகுண்டத்துல பார்த்து குதிச்சிடக்கூடாது. அப்படி ஒருவேளை நான் உங்களோட வந்தேன்னா நான் குதிச்சுட்டா புடிச்சிட்டு என்னை கூட்டிட்டு போங்க. எதுக்கு சொல்றேன்னா அந்த தட் இஸ் கால் தட் வாட்டர் அங்க இருக்காரு. எதுக்குன்னா இக்கரையில இருந்து அக்கறை சேர்க்கறதுக்கோசரம் அவங்க 3 பேரும் வந்திருக்காங்க. சரி மாதாஜி, எதுக்கு மாதாஜி அவங்க வந்திருக்காங்கன்னா அவங்க அதுக்கோசரம் ஒண்டி வரல. மெயினா மகா விஷ்ணு வந்து அந்த டாஸ்க்ல அங்க இருக்காரே தவிர ம், எல்லா விஷ்ணுக்குமே வந்து எல்லாருக்குமே விஷ்ணு தத்துவங்கள் எல்லாருக்குமே யார் வேணா எடுங்க, கிருஷ்ணர்ல இருந்து இருக்கிற எல்லா விஷ்ணு தத்துவரோட மெயின் கோல் என்ன? அவங்களோட முக்கியமான கோல் என்ன சொல்வீங்க? டெஸ்டினேஷன் பங்கு கதி. பங்கு பங்கு கதி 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 என்ன? அவங்க முக்கியமான, ஆமா, என்ன சொன்னீங்க பத்மா மாதாஜி? பங்கு பங்கு இல்ல, அவங்க முக்கியமான போய் சேர அவங்களோட வேண்டிய இடம் மாதாஜி. இடம். கத்தி அவங்களோட மெயின் நம்ம நம்ம விஷயத்துல அவங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்றாங்க? இப்போ ஒரு ஸ்டூடெண்ட் ஆனா நல்லா படிக்கணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி எல்லா விஷ்ணு தத்துவங்களும் ஒன்னு எக்ஸ்பெக்ட் பண்றாங்க நம்ம கிட்ட இருந்து. என்னது அது? நம்மள எல்லாம் அப்ப அங்க கொண்டு போக அழைச்சிட்டு போகணும். பகவான் கிட்ட கொண்டு ஆமா, பகவான்கிட்ட அழைச்சிட்டு போகணுன்றது அங்க போகணும். விஷ்ணு தத்துவங்கள் எல்லாமே எப்போ வந்து சேர்வீங்களா நாங்க அப்படின்றதா தேவர்கள் எல்லாம் நீங்க சொன்ன மாதிரி பகவான் கிட்ட அழைச்சிட்டு போகணும்ன்ற மோட்டிவ்ல இருப்பாங்க. இப்போ ஏன் இதை நான் சொல்றேன்னா, பகவானுக்கு நம்ம எப்படி நம்ம பகவானை விட்டு நம்ம மறந்துட்டோம். ஆனா எப்படி ஒரு அம்மா அப்பா வந்து ஒரு 3வது குழந்தை சரியா படிக்கல அப்படின்னு ஹாஸ்டல்ல போட்டா எப்போ அந்த குழந்தை வீடு வந்து சேருமோ அப்படின்னு ஒரு பாவம் இருக்கோ, அதே வருத்தம் அந்த ஆண்டவனுக்கு அவ்வளவு இருக்கு. இப்போ நீங்க கொஞ்சம் அடுத்த தடவை கோயில் போனீங்கன்னா திருப்பி, நான் எப்பவுமே சொல்லக்கூடாது ஆனாலும் பொருளை கேளுங்க. சிலர் வந்து திட்டுவாங்க, ரைட்? ஏண்டா கிருஷ்ணா எனக்கு இந்த நிலைமை கொடுத்த, ஏண்டா சரி எல்லா சாமியும் திட்டுவாங்க. இப்படி கொடுத்தனா அவரா கொடுத்தாரு, அவர் வாவான்னு கூப்பிடுறாரு. நம்ம கொடுத்து போய் இங்க வந்துட்டு கொடுத்து போயிட்டு இல்லாம எனக்கே இந்த கஷ்டத்தை கொடுத்த அப்படின்னு அப்படின்னு சொல்லுவாங்க, ரைட்? முன்னெல்லாம் வந்து இவங்களெல்லாம் கேட்டா நம்மளுக்கு வந்து புரியாது பிகினிங்ல. அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு வந்து என்னடா இவங்க இப்படி இருக்காங்களே, ஐயோ பாவமேன்னு இருக்கும். இப்பெல்லாம் பார்த்தா வந்து பாவம்ன்றதை விட ஏன் இவங்களுக்கு இப்படி புரியலையே, ஏன் நம்ம கிருஷ்ணரை திட்டுறாரு என்ற பாவம் கூட நம்மளுக்கு வருது. கரெக்டா இல்லையா? ஏன் இவங்களுக்கு, ஏன்னா எனக்கு நான் இதை எப்போ ரியலைஸ் பண்ணேன்னா, நான் வந்து இங்க ஒரு மாதாஜி இருப்பாங்க. அவங்க அவங்களுக்கு வந்து பாவம், அவங்க சுச்சுவேஷன் கஷ்டம்தான். பட் பாத்தீங்கன்னா என்னன்னா அவங்க வந்து பசங்க வந்து ரொம்ப பெருசா பாத்துக்கிறது இல்ல, பணம் இருக்கு கொஞ்சம். அவங்க வந்து ஹஸ்பண்ட் உடம்பு சரியில்லாம கோமால இருக்காங்க. ஆனா அவங்க எப்ப பார்த்தாலும் அவங்க திட்டிட்டே இருப்பாங்க, ஏன்டா இப்படி பண்றாரோ கிருஷ்ணர் எனக்கு தெரியலையே, அவர் காலத்தும் கிருஷ்ணர் அது இதுன்னு. சோ என் வீட்டுல வந்து பேசச்சே என் பொண்ணுகிட்ட சொல்லியிருந்தேன், அவங்கள பிக்கப் பண்ணிட்டு போனோம்னாலே எனக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னு. அப்போ அவ சொன்னா, இல்லக்கா அவங்களுக்கும் வேற யாரு இருக்காங்க உங்ககிட்டன்னு. அப்புறமா தான் எனக்கு புரிஞ்சுச்சு, அவங்க வந்து புலம்புறதுல நம்மளுக்கு ப்ராப்ளம் இல்ல, பட் புலம்புற விதம் வந்து ப்ராப்ளம். நான் இறந்தே போயிடலாமே, நான் சூசைடே பண்ணிக்கலாமேனா, நம்ம எவ்வளவு சொன்னாலும் அவங்களுக்கு வந்து ஏன் பொருத்தம் இல்ல. அதுக்குதான் வந்து என்ன சொல்லணும்னா சாது சாஸ்திரா ரொம்ப முக்கியம் அப்படின்னு. சாஸ்திரம் வந்து எல்லார்கிட்டயும் புக் இருக்கலாம், பட் அதை புரிஞ்சிக்கல் நம்மளுக்கு இருக்குமா? இருக்காது. அதுக்குதான் சாது வேணும். பிரபுபாத் வந்து யுஎஸ்ஏ போனாரு இல்லையா, விருந்தாவன்ல இருந்து. இப்போ அவரோட நிலைமையை நினைச்சு பாருங்க. அவர் விருந்தாவன்ல இருக்கிற வச்சும் எல்லாரும் ஒவ்வொன்று கும்பிட்டாரு. ஒரு லெவலுக்கு அந்த கோயிலுக்குள்ள எல்லாருமே கும்பிடுவாங்க, ரைட்? பிரபுபாத் ரொம்ப ஆஸ்டர் அப்படின்னு. ஆனா யுஎஸ்ல வந்து அவரை யாரு, நம்ம போய் சொல்லுவோம் இல்ல, கிள்ளுக்கிற மாதிரி தான் பார்ப்பாங்க. யாருக்குமே தெரியாது, ரைட்? இப்போ இங்க மேனேஜரா இருக்கிறவன் வந்து யுஎஸ்ல வந்து டாய்லெட் கிளீனரா போனா அவன் நிலைமை எப்படி இருக்கும்? வாங்க டாய்லெட் கிளீனர் வெல்கம் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. அதேதான் நிலைமை. இப்போ இவரும் வந்து இங்க எவ்வளவுதான் ஸ்பிரிச்சுவலி பிராமணன், அங்க வந்து இருந்தது இப்பீஸ் கிட்ட குளிக்க கூட மாட்டாங்க. நம்மலாம் அந்த ட்ரெயின்லயே எனக்கு இன்னும் கூட ஞாபகம் இருக்கு. நாங்கெல்லாம் ஒரு ஆபீஸ் மீட்டிங்ல இருந்துட்டு இருந்தோம். அப்ப வந்து பக்கத்துல வந்து 2 பொண்ணுங்க தான், ஓகே? பசங்க கூட இல்ல, 2 பொண்ணுங்க தான். பேசிட்டு இருக்கச்சே வந்து அந்த பொண்ணு, ஒரு பொண்ணு வந்து ஏதோ குடிச்சிட்டு இருந்து தொப்புன்னு வந்தா. ஷி வாஸ் அ ஃபாரினர்.
கிட்ட நான் எந்திரிச்சு அந்த மீட்டிங் விட்டு போனேன்னா அந்த பொண்ணு கிட்ட போறச்சே நான் ரொம்ப நின்னேன் நிதானத்துல. ஏன்னா மைண்ட் என்ன தோணுச்சுன்னா அந்த மூமெண்ட்ல ஒருவேளை இவ ஆல்கோஹால் குடிச்சாளா இல்ல ஏதாவது ட்ரக் எடுத்துட்டு விழுந்தாளா அப்படின்னு. இப்போ என்னோட திங்கிங் கரெக்டா தப்பான்றத நான் அனலைஸ் பண்ணல. பட் அந்த திங்கிங் பின்னாடி வந்து அவ எப்படியா இருந்தாலும் என்ன நான் கிட்ட போனா என்ன ஆக போகுது, அது ஒண்ணும் ஒட்டிக்க போறது இல்ல, ரைட்? ட்ரிங்கோ ட்ரக்கோ தான் கோவிடுக்கு முன்னாடி, அதுவும் நான் சொல்லிடுறேன். சோ அதனால கோவிட்ன்ற பயமும் இல்ல. ஆனா ஏன் அதுனா அப்படி அந்த குடிச்சவங்கன்னு நான் சொல்றேன், குடிச்ச பார்ல கூட போயிருக்கோம் நாங்க. பட் அந்த ட்ரக்கா கிகான்றச்சே ஒரு ஒரு அன்ஈஸி வந்துச்சு, ரைட்? ஸோ ஒரு ஸ்டெப்க்கு நின்றுட்டு திரும்பி அஃப்கோர்ஸ் வெளியில இருக்கிறவங்களுக்கு வந்து ஓ வெரி நைஸ் இவங்க ஹெல்ப் பண்ண போனாங்கன்னு தோணலாம். பட் என் மனசுக்குள்ள இருந்தது வந்து எனக்கு உண்டிதான் தெரியும்ல, அஃப்கோர்ஸ் கிருஷ்ணருக்கும் தெரியும். இமீடியட்லி ஆம்புலன்ஸ் கூப்பிடுங்க அப்படின்னு ஆக்ஷன்ல இறங்கினேனே தவிர அங்க இருந்து தண்ணி எடுத்துட்டு அவங்க கிட்ட போய் தூக்கணும்ன்ற தாட் எனக்கு வரல. ஏன்னா அது இமீடியட்லி ஸ்டாகர் ஆச்சு என் மைண்ட்ல. அப்போ எப்படி இருக்கிற நானே அப்படி இருக்கச்சே பிரபுபாதா அவ்வளோ ஸ்பிரிச்சுவலி எலிவேட்டட். அவருக்கு வந்து ஒரு க்ஷணம் கூட நிறுத்தாம அந்த இப்பீஸ் நடுவுல போய் உட்கார்ந்தாருன்னா அவர் எந்த லெவலுக்கு வந்து எந்த லெவலுக்கு இறங்கி நம்மள தூக்கணும்னு நினைக்கிறாரு. உங்களுக்கு புரியுதா நான் சொல்றது? சோ ஏன்னா இந்த குருக்கள் தான் நம்ம வந்து சாதாரணமா நினைக்கிறோம். இல்ல மாதாஜி நாங்க நினைக்கிறது இல்ல, நம்ம ரொம்ப பக்தியா இருக்கணும் அதெல்லாம் இல்ல, நம்ம நினைக்கிறோம். வி டேக் இட் ஃபார் கிராண்டட். ஏன்னா நிறைய தடவை வந்து நான் டிவோட்டீஸ்ல கூட பார்த்திருக்கேன். நான் நியோஃபைட்டோ பிகினிங் டிவோட்டீஸ் பத்தி நான் பேசல. அட்வான்ஸ் டிவோட்டி, அட்வான்ஸ்னா சோ கால்ட் அட்வான்ஸ் டிவோட்டி லெவல் 3 லெவல் 4 லெவல் 5 ஸ்டூடெண்ட்ஸ் கூட நிறைய பேர் இன்க்ளூடிங் டீச்சர்ஸ் கூட இவங்க சரியில்லை, அவங்க பண்றது இல்ல அப்படின்னு. நான் எப்பவுமே நான் எக்ஸாம்பிளா இருப்பேன். நிறைய பேர் வந்து இது இப்போ இல்ல பிகினிங்ல தானிஷ் மேம் வந்து இவ்வளவு சொல்றாங்களா, அவங்க ஃபாலோ பண்றாங்களா? கண்டிப்பா அவங்க ஃபாலோ பண்றாங்க. அவங்க அதனாலதான் டீச்சருக்கும் ப்ரீச்சருக்கும் டிஃபரன்ஸ். அவங்க பண்ணலன்னே வச்சுக்கோங்க, நாங்க யாருமே பண்ணலன்னே வச்சுக்கோங்க. இப்போ இம்பார்ட்டன்ட் என்ன, நாங்க பண்ணா நாங்க கோலோகம் போறோம், நீங்க பண்ணா நீங்க கோலோகம் போறீங்க. நாங்க சொல்லி நீங்க பண்ணாலும் நீங்க கோலோகம் போவீங்க. நல்லா வச்சுக்கோங்க, யாருக்கு நஷ்டம்? எங்களுக்கு தான் ரைட், டீச் எக்ஸாக்ட்லி லிசனருக்கு தான் நஷ்டம். ரைட்? நம்ம வந்து பெருசா நம்ம வீட்ல கூட நீ சாப்பாடு பண்ணலன்னா நான் சாப்பிட மாட்டேன், யாருக்கு நஷ்டம்? நம்மளுக்கு தான் நஷ்டம். ஏதோ பெருசா சின்ன பழம் அம்மா நம்ம உடம்பு தான் அஃபெக்ட் ஆகும், அம்மா மனசு வேணா பாதிக்கலாம். பட் எந்த விதத்திலயும் வந்து அம்மாக்கு அந்த நஷ்டம்னா ஒரு எமோஷனல் நஷ்டமே தவிர டைரக்டா அஃபெக்ட் ஆகுறது நம்ம தான். அதே மாதிரி ரொம்ப அனலைஸ் பண்ணிட்டு இவங்க சொல்றாங்களே, இவங்க ஃபாலோ பண்றாங்க, இவங்க நிறைய விஷயம் நம்மளுக்கு வந்து தெரியாதுன்னா நம்மளுக்கு சம்மந்தம் இல்லைன்னு. கர்ப்போதான சம்ஸ்காரம் நானும் நினைச்சிருக்கேன். ஏன்னா நம்ம எல்லாம் லேட்டா, அட்லீஸ்ட் நான் ரொம்ப லேட்டா 5 இயர்ஸா தான் பண்ணிட்டு இருக்கோம் பக்தி. வந்து இதெல்லாம் யாரா பண்றா அப்படின்னு நினைச்சா கடைசியில எனக்கு வந்து தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டே வந்து அவ வந்து ஆமாயா இது தெரியாதா என்னோட பசங்க எல்லாம் கர்ப்போதான சம்ஸ்காரம் பண்ணி தான் பிறந்தாங்க. நினைச்சா அட பாவி, அப்பனா என்ன அர்த்தம்? எனக்கு தெரியாத ஒன்னும் இல்ல நான் பிராக்டிஸ் பண்ணாத ஒன்னும் என்ன பொறுத்த வரைக்கும் இட் இஸ் நாட் நார்மல் அப்படின்றது நம்ம நார்மலா நினைக்கிற ஒரு விஷயம், ரைட்? ஆனா நம்ம நினைக்கணும் எப்பவுமே இது நார்மல் தான், நம்ம தான் உடம்பு சரியாம இருக்கோம், நம்ம தான் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படின்றத நம்ம ஃபாலோ பண்ணணும். நான் ஏன் இதை சொல்றேன்னா விரஜா அப்படின்றது வந்து அல்டிமேட் இல்ல, ஐ பிரிங் இட் பேக். விஷ்ணு தத்துவங்கள் எல்லாமே ஒன்னா இருந்தாலும் விஷ்ணுவை கும்பிடுறதும் வந்து பார்த்தோம்னா தப்புன்னு நான் சொல்லல. இட்ஸ் அ விஷ்ணு தத்துவம், வைகுண்டம் பிளானட்ஸ் போற இதுதான் வருமே தவிர நம்ம போனோம். நிறைய பேர் கேட்பாங்க துருத்ராஷ்டிரா வந்து என்ன யாரை கும்பிட்டாரு? ஆனா பரமாத்மாவை ஃபீச்சரை தான் கும்பிட்டாரு அவர், ரைட்? அவர் வந்து பரமாத்மா ஃபீச்சர் தான். இப்போ வந்து பீஷ்மரும் வந்து வந்து 400 ஃபார்ம் தான் கேட்டாரு. அப்படின்னா டிஃபரன்ஸ் இருக்கு. பீஷ்ம பிதாமா இறந்த அப்புறம் அவருக்கு யாரை பார்த்தாரு அவர்? பகவானை அங்கே பார்த்தாரு. உருவத்தை பார்த்தாரு மாதாஜி. பார்த்தசாரதி. எந்த ரூபத்துல பார்த்தாரு? பார்த்தசாரதி மாதாஜி. எக்ஸலென்ட், பார்த்த சாரதி கிருஷ்ணர் தான். பட் இந்த பார்த்த சாரதி ரூபத்துல அவர் தரிசனம் கொடுத்தாரு கிருஷ்ணர். பார்த்த சாரதி ரூபம் வந்து நீங்க கேட்பீங்க வைகுண்டத்துல ஒரு பிளானட் இருக்கா? கிருஷ்ணர் வந்து கிரியேட் பண்ணுவாரு, இருப்பாரு, கண்ணுல பருவாரு. நிறைய பேர் நரசிம்மர் இருக்காருன்னா முன்னாடியே இருந்தாரு, நம்மளுக்கு தெரியல, நம்மளுக்கு தெரியப்படுத்தணும்ன்றது அவர் ஐடியா இல்ல. ஆனா பிரகலாதுக்கோசரம் வந்தாரு. அதனால பார்த்த சாரதி ரூபமா இருக்கிற அவர் வந்து இறங்கி அங்க அந்த தரிசனம் கொடுத்தாரு. ஏன்னா அது பீஷ்மரோட ஆசை. அத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால வந்து கிருஷ்ணர் வந்து நம்ம என்ன விரும்புறோமோ அதை கொடுப்பாரு. ஆனா அதுக்கு நம்ம யார விரும்பணும்? கிருஷ்ணரை விரும்பணும். இதை தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் போனோம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஒரே ஒரு மாதாஜி விருதாங்கிறதுக்கு ஒரு மீனிங் சொன்னீங்களே, பிரிங்கிங் பேக் மாதாஜி. பிரிட்ஜானா பிரிங்கிங் பேக்ல இட்ஸ் லைக் அ மீடியம் சொன்னேன். பிரிட்ஜாக்கு மீனிங் சொல்ல, அங்க இருக்கிற கடல் வந்து அந்த பார்டர் மாதிரி. சோ அவர் மகாபிரபு மகா விஷ்ணு அங்க வந்து இங்க கிரியேட் பண்ணிட்டு ஐடியா என்னன்னா நம்ம அங்க போகணும்ன்றது, ரைட்? காரண கடல் கிராஸ் பண்ணி நம்ம அங்க போகணும்ன்றதுக்கோசரம் அவர் வராரு.
புருஷாவதாரங்கள் பாத்தீங்கன்னா இட் இஸ் பேசிக்லி நாட் மெட்டீரியல். ஆனா இட் இஸ் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டானா அதுவும் இல்ல. அவர் வந்து அங்க மகா தத்துவத்தை அங்க இருந்து கொஞ்சம் வெளில வர்றாரு, நம்மளே இழுத்துட்டு போகணும் அப்படின்றதுக்கோசரம். ஹரே கிருஷ்ணா. தாரா ஏக பாலபாதி ஆதி நஸ்தஹாயா தாத்தாபி விரக்ஷனாயி ஞானி நிஜ அபச்சாயா. हरे कृष्ण माताजी, वासुदेव ஹரே माताजी। கிருஷ்ணா. எஸ். तार एक तार पल पड़ी जदिग सहाय तदापि वरीक्ष नाही जाने निज अपचया। கோடிக்கணக்கான பழங்களால் நிறைந்துள்ள அத்தி மரத்திலிருந்து ஒரு பழம் கீழே விழுந்து அழிந்து விடலாம். ஆனால் அந்த இழப்பினை மரம் துளி கூட அறிவது இல்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இது வந்து நம்ம சாப்டர்ல வரும் பகவத்கீதா பாகவதம்ல வந்து 10th கேண்டோல வந்து கிருஷ்ணர் வந்து உத்தவ கீதம்ல வந்து அவர் சொல்வாரு, நீ வந்து மரத்தை எக்ஸாம்பிளா எடுத்துக்கோ. தட் இஸ் ஆல்சோ ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் கொடுத்துட்டே இருக்கும்ல. வெட்டினாலும் நினைச்சு பாருங்க, மனம் நெக்ஸ்ட் போலாமா தெரியும், மனம் ஹேஸ் லைஃப் அப்படின்னு தெரிஞ்சு வெட்டினாலும் அது எந்த விதமான கஷ்டமும் கொடுக்காது. அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும் எப்பவுமே. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. தைச்சேக பிரம்மாண்டா யாதி முக ஹாயா தாபு அல்பஹானி கிருஷ்ணே ராமனே நாஹி லாயா. ऐसे एक ब्रह्मांड जदि முதல் முக்தகயா தபு அல்பகானி கிருஷ்ணேர மனஹா நகிலயா. அதுபோலவே ஒரு பிரபஞ்சத்தில் உள்ள எல்லா உயிர்வாழிகளும் முக்தி பெற்ற அந்த கொஞ்சம் பிரபஞ்சம் காலியானால் கூட அது கிருஷ்ணருக்கு மிகச் சிறியதாகும். அவர் அதனை அதிகமாக பொருட்படுத்துவதில்லை. ஹரே அதே கிருஷ்ணா மாதாஜி. மாதிரி ஒரு யூனிவர்ஸ் வந்து வெக்கேட்டட் லிவிங் என்டிட்டிஸ்னால காலி ஆச்சுன்னா, அதாவது இது வந்து ஃபர்ஸ்ட் லெவல்ல எல்லாரும் படிக்கணும். இப்போ நிறைய பேரு இன்ஃபேக்ட் ஐ திங்க் லெவல் 2ல கூட 2 ஸ்டூடெண்ட்ஸ், ஒரு ஆஸ்திரேலியன் பாய், இன்னொருத்தர் எல்டர்லி பிரபு. எதுக்கு சொல்றேன்னா 2 ஏஜ்லயும் இருக்காங்க. எடுக்கடிச்சு ஐயோ நான் பௌதிக உலகத்துல நான் போயிட்டேன்னா அப்போ யார் பார்த்துப்பா? நல்ல தாட் தான். ஆனா நம்ம இருக்க போறதே 100 வருஷமா மேக்சிமம். நம்ம போன அப்புறம் என்ன, நான் திரும்ப வரணும். நீ திரும்ப 500 வருஷம் அப்புறம் வந்தானா அப்ப 500 இயர்ஸ் யார் ஃபீல் பண்றா? ஏன்னா தெரிஞ்சும் தெரியாமலும் நான்ற ஃபேக்டர்ல நம்ம ரொம்ப ஊறி போயிருக்கோம். 6வது சாப்டர் வந்த உடனே பிரபு அந்த ஆஸ்திரேலியன் பிரபு சொன்னாரு, மாதாஜி அந்த கோலுகா விருந்தாவன் போட்ல என்னையும் கூட்டிட்டு போயிடுங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் 18th சாப்டர்ல அந்த பிரபு சொன்னாரு, மாதாஜி எனக்கு புரிஞ்சிருக்கு, நானும் வந்துடுறேன்னு. இப்ப வந்து நீங்க எல்லாருமே கிண்டல் அடிக்கலாம். இது வந்து பக்தி, மறுபடியும் சொல்லுவேன், பக்தி வைபவ் கிளாஸ், டீடைல் கிளாஸ், ஃபாஸ்ட் ட்ராக் இல்ல. ஃபாஸ்ட் ட்ராக்ல கொஞ்சம் அட்வான்ஸ். அங்க டீடைல் கிளாஸ்ல வந்து கேட்டாங்க இந்த மாதிரி, எப்படி மாதாஜி அவ்வளோ கான்பிடென்ட்டா சொல்றீங்க அப்படின்றச்சு. நான் எப்பவுமே ஒண்ணு நினைச்சேன். அங்க வந்து கேட்கறச்சே ஒரு டீச்சர் சொன்னாங்க, அட் எனி காஸ்ட் அவங்க என்னன்னா எனக்கு வந்து என்னோட சொல்லி கொடுக்கறதுல டேலண்ட் இருக்கு, எனக்கு கான்பிடன்ஸ் இருக்குன்னாங்க ஒரு டீச்சர். அதாவது ஐ திங்க் ஷி வாஸ் a physics or maths டீச்சர். இங்கேயும் பாத்தீங்கன்னா புஷ்பா மாதாஜி அதே தான் சொன்னாங்க, நான் கான்பிடென்ட், நான் எப்படி வேணா சொல்லுவேன்னு. எதுக்கு சொல்றேன்னா, பௌதிகத்துல தன்னோட முயற்சியில இருக்கிற ஒரு டீச்சருக்கே அவ்வளவு நம்பிக்கை இருந்து சக்சீட் ஆறுச்சு. ஆன்மீகத்துல டீச்சரா இருக்கிறோம், ஃபுல் சப்போர்ட் கிருஷ்ணரும், ஃபுல்லா தாங்கிறது யாரு? அந்த டீச்சிங்க்கு ஃபுல் சப்ளைஸ் கொடுக்கறது யாரு? பலராம். பலராம் ஃபுல் சப்ளைஸ், டீச்சிங்க்கு சப்ளைஸ். நான் சொல்றது வந்து டீச்சர் வாயில இருக்கிறது ஒண்டி இல்லாம மனசுல சேத்த குருவா இருக்கிறதும் சரி, கேட்கறதுக்கு அந்த ஸ்டூடெண்ட் நிக்கிறதும், லேப்டாப் கொடுக்கறது எல்லாமே வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டினா எக்ஸ்பேண்ட் ஆறாரு பலராம். அப்படி இருக்கிற ஒரு டீச்சருக்கு ஏன் அந்த தைரியம் இருக்கக்கூடாது? ஓகே, திமிரு ரொம்ப ராதிகாதாசி செம்ம திமிரு அப்படின்னா கண்டிப்பா இருக்கு. ஏன்னா பலராமோட ஸ்ட்ரென்த்தும் அந்த அவரோட நாலேஜும் கிருஷ்ணரையும் பீட் பண்றதுக்கு ஒருத்தங்க மாயாவோ இல்ல டீமனோ, நீங்க எந்த பாஷையில வேணா வச்சுக்கோங்க, எந்த ரிலிஜன் வேணா எடுத்துக்கோங்க, சைத்தானோ முடியுமா அப்படின்றத நான் நீங்க பாசிபிளா பாசிபிளா ரைட்? இல்ல மாதாஜி, இவங்களை தாண்டி ஒரு ஸ்ட்ரென்த் இருக்குன்னா அதுவும் இல்ல. அப்போ அந்த தைரியம், அந்த அகங்காரம். இப்போ கேப்பீங்க, மாதாஜி இவ்வளவு நேரம் நீங்க அகங்காரம் இருக்க கூடாதுன்னீங்கன்னா, ஃபால்ஸ் ஈகோ, ரைட்? தமஸ் ஃபால்ஸ் ஈகோ இருக்கக்கூடாது, ஆனா ட்ரூ ஈகோ இருக்கலாம். எப்படி அனுமானுக்கு நான் ராமரோட பக்தர் என்ற ஈகோ இருக்கிற மாதிரி, நம்ம இது நம்ம ஆச்சாரியான ஷீலா பிரபுபாத் இவங்க எல்லாம் இருக்கிறச்சே அவங்க கூட்டிட்டு போயிடுவாங்க அந்த புஸ்தகத்தை படிச்சால் என்ற இது கண்டிப்பா இருக்கும். அதனாலதான் சுக சேவல மல்லிகா மாதாஜி ஒரு தடவை போய் கேட்கறச்சும், அதே மாதிரி மங்கள மாதாஜி இருக்கச்சும் எப்படி ஃபண்ட்ஸ் வருது, எப்படி புக்ஸ் வாங்க ஆரம்பிக்கிறாங்க, ஏன்னா அந்த ஆச்சாரியாவோட
பொட்டன்சி, ரைட்? அந்த பொட்டன்சியை தெரிவிக்கிறாங்க, ரைட்? மல்லிகா மாதாஜி வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து கிரியேட் பண்ணல, அந்த புக்ஸ் ஆர் ஆல்ரெடி தேர். அதனாலதான் சுகா அப்படின்ற பேரை நம்ம கொடுத்தோம். எதுக்குன்னா அந்த அவங்க ஷீஸ் ஜஸ்ட் கிவிங் வாட் பிரபுபாத் ஆல்ரெடி கேவ், ரைட்? பிரபுபாத் இஸ் ஆல்சோ அவரா கிரியேட் பண்ணல, அவர் கிவிங் வாட் ஆச்சாரியாஸ் கிவன். அந்த பரம்பரையில நம்ம வரோம். அனந்த ஐஸ்வர்ய கிருஷ்ணரா வைகுண்டான தாமா தாரகதி காலி ஈ காரணாபி யாத்ர நாமா. ஹரே கிருஷ்ண. ಅನಂತ ಐಶ್ವರ್ಯ ಕೃಷ್ಣೇರ ವೈಗುಂಡದಿ ಧಾಮ தாரகாடகாயே காரணாப்தி ஜானநாமா. ஒட்டுமொத்த ஆன்மீக உலகமும் கிருஷ்ணருடைய எல்லையற்ற ஐஸ்வர்யத்தினை கொண்டுள்ளது. அங்கே எண்ணற்ற வைகுண்ட லோகங்கள் உள்ளன. வைகுண்ட லோகத்தை சுற்றியிருக்கும் நீரானது காரணக்கடல் என்று அறியப்படுகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. போற மாதாஜி, ஸ்டாப் பண்ணிடலாம். அச்சோ, இங்க பாம்பு போட்டாங்க ஹீரோஷிமா, அதனால எல்லாம் அறிஞ்சிச்சு. இப்ப கூட பேசுறாங்க அதுல ஒரு கற்பாம்பூச்சி பொழைச்சிச்சு தெரியுமா? இது வந்து பெரிய அச்சீவ்மெண்ட் கற்பாம்பூச்சி கெப்பாசிட்டியில, கிருஷ்ணரோட கெப்பாசிட்டி, ரைட்? என்னன்னா கிருஷ்ணர் காப்பாத்தணும்னு நினைச்சா அழிக்க முடியாது, அழிக்கணும்னு நினைச்சா காப்பாற்ற முடியாதுன்றதுக்கு கிளாசிக் எக்ஸாம்பிள். ஏன்னா கிருஷ்ணரை மிஞ்சி ஒண்ணு இல்லைன்றச்சு. இப்ப வந்து ஹீரோஷிமானோ அது இன்னும் கூட சொல்லிட்டு இருக்கோம், அப்படியே அழுது அழுது, ஐயோ ஹீரோஷிமா பாம்பு போட்டு, அது தப்புதான், பாம்பு போட்டது உக்ரகர்மா, அதை நான் சப்போர்ட் பண்ணல. பட் நம்ம அந்த ஃபீலிங்ல இருக்கோம். ஆனா கிருஷ்ணர் வந்து ரினன்சியேட், ரைட்? இப்ப வந்து இந்தியால இருக்கிற எல்லாருமே ஓகே கிளம்புறாங்க, இல்ல நம்ம ஃபுல் பேட்ச், நம்ம பேட்ச் 1 2 3 4 5 ஃபுல்லுமே கோலோகா போகுதுன்னா அச்சோ 1 to 5 காலி ஆயிடுமே, தமிழ் டிபார்ட்மெண்ட், பக்தி வைபவ் டிபார்ட்மெண்ட் கூட காலி ஆயிடுமேன்னு கிருஷ்ணர் ஃபீல் பண்ண மாட்டார், வா அப்படின்னு ஃபீல் பண்ணுவாரு. அதான் நம்ம தெரிஞ்சுக்கணும், அதை வந்து நம்ம நல்லா உணரணும்ன்றதுக்கோசம் தான் நான் இதை சொல்றேன். அதனால அவர் என்ன சொல்றாரு, ஒரு பிளானட் இங்க காலி ஆச்சுன்னா நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணுவாங்கன்னு நான் சொன்னேன் இல்லையா? அவர் கிருஷ்ணர் ஃபீல் பண்ண மாட்டாரு. ஏன்னா அவர் வந்து ஃபீல் ஏன் பண்ண மாட்டாரு, திஸ் இஸ் ஜஸ்ட் லைக், ஐயோ நான் ஹாஸ்டல் ஃபீஸ் பே பண்ணிட்டேன் ஃபுல் இயர், 10th மந்தே வந்துடுறாங்க பசங்க நம்ம வீட்டுக்கு, கிளியர் பண்ணிட்டு சீக்கிரம்னா எந்த அம்மா அப்பாவும் ஃபீல் பண்ணுவாங்களா? அச்சோ ஃபுல் இயர் பே பண்ணிட்டேனேன்னு ஃபீல் பண்ணுவாங்க. ஐயோ பசங்க வந்துட்டாங்களே, இன்னும் ஒரு 1 month இருந்துட்டு வரணும்னு ஃபீல் பண்ணுவாங்களா? பண்ண மாட்டாங்க மாதாஜி. எப்ப பிள்ளைங்க வருவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. எக்ஸாக்ட்லி. நானே ஒரு எக்ஸாம்பிள் நானே உணர்ந்திருக்கேன். என் பொண்ணு போய் 6 மாசம் கோர்ஸ் 4 மாசத்துல டக்குன்னு கிளியர் பண்ணிட்டு வந்துட்டானே, அக்கா ஐயோ நான் பே பண்ண ஃபீ பரவாயில்ல கிளம்பி வா, டசன்ட் மேட்டர் அப்படின்னு சொல்றோம். எதுக்கு? அது வந்து நம்மளுக்கு செகண்டரி. இது நம்ம பசங்க எப்போ வருவாங்க அப்படின்ற ஃபீலிங்ல நம்ம இருக்கிறதால நம்ம ஒரே குஷியில தான் நம்ம இருக்கோம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இதுதான் அந்த கடல், பார்த்தீங்களா? இது வைகுண்டம் ப்ளூ கலர், இது கோலோகம், இது எக்ஸ்பான்ஷன், ஃபுல்லே வைகுண்டம் மேல இருக்குது. இங்க பாத்தீங்கன்னா பௌதிக உலகம் கிரியேட் ஆகுது. இதுதான் காரண கடல், தெரியுதா? இங்க இருக்கிறவர் யாரு? ஹூ ஸ்லீப்பிங் ஹியர்? the blue color handsome boy? பிரேமா மாதாஜி ஒண்டி சொல்லுவாங்க, how do you know அது காரணோதக சாய் விஷ்ணு, மகாவிஷ்ணுன்னு? வேற யாராவது எக்ஸாம்பிள் சொல்லுங்க. எப்படி அது காரணம் மகாவிஷ்ணுன்னு எப்படி தெரியுது உங்களுக்கு? யார் வேணா சொல்லுங்க, எப்படி தெரியுது? இது சரஸ்வதி இல்ல, பிரம்மா இல்ல மாதாஜி, பிரம்மா இல்ல, எல்லாத்தையும் படைக்கிறார் மாதாஜி, பிரபஞ்சங்கள் எல்லாத்தையும். ஓகே அது போட்டோ வச்சு நான் சொல்ல, போட்டோ அதெல்லாம் பிரம்மா இல்ல, இது ஒண்டி காட்டுறேன் வச்சுக்கோங்க. புஷ்ப மாதாஜி நெக்ஸ்ட் லெவல், இது ஒண்டி தான் காட்டுறேன், கீழே என்ன நடக்குதெல்லாம் காட்டல, இவர் யாரு அப்படின்னு காட்டுறேன். அப்ப என்ன சொல்லுவீங்க? லட்சுமியோ இல்ல மாதாஜி. மல்லிகா மாதாஜி சொன்னதா பர்ஃபெக்ட். லக்ஷ்மி இல்லை, அண்ட் அப்கோர்ஸ் பிரேமா மாதாஜி அதான் சொன்னாங்க, லக்ஷ்மி இல்லை, அண்ட் ஆல்சோ அனந்த சேஷா இல்லை. அவ்வளவு அவசரமா வர்றாரு, கிரியேட் பண்றாரு, ஐயோ நம்மளுக்கு சாப்பாடு இல்லையே பசங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரு கிரியேட் பண்றாரு. வாஞ்சகல்பத்தருபியஸ்ச கிருபா சிந்துபியேவ ச பतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव विजय श्रीला प्रभुपाद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय.